ஹலோ எவ்ரிவன், ஐ எம் ஜேசன் கார்த்திக். அண்ட் எல்லாரும் வீட்டில் சூப்பராக ஜாலியாக செம்மையாக போர் அடிச்சு போய் சும்மா உட்காந்துருப்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பிகாஸ் இந்த லாக்டவுன் வந்துட்டு பாதி பேருக்கு சந்தோஷமாக இருக்கும், மீதி பேருக்கு கடுப்பாக கவலையுமாக தான் இருக்கும். ஏன்னா எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளே இருக்கும், போர் அடிக்கல. ஸோ அப்படி போர் அடிக்கக்கூடிய தருணத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை நிறைய மாதிரி டிஃப்ரெண்டாக மாறி இருக்கு. ஐ மீன் சின்ன வயசில் அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அதுக்கெல்லாம் வீட்டில் திட்டினா அவங்க போகிறாமே இப்போ போய் அதை பண்ணி தொடடா சும்மா இருக்க ஏதாவது பண்ணுறா அப்படின்னு சொல்ல வரேன்னா, உங்கள் யார் வீட்டு பக்கத்துலாம் கம்மாவில் தண்ணி இருக்கோ அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்களை பார்த்தீங்கன்னா யாரும் அங்கே இருக்க மாட்டாங்க, கம்மாலாம் இருப்பாங்க. ஏன்னா வீட்டில் இருக்க லேடிஸ் போங்க சும்மா இருக்கிறதா மீனியாக பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அடிச்சு அனுப்பிச்சுட்றாங்க. ஸோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்டு சைடு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லேக் மாதிரி ஒரு சின்ன ஒரு கம்மா இருக்குது சரிங்களா. ஸோ அந்த கம்மாவில் எப்போவுமே தண்ணி இருக்கும், மீன்லாம் இருக்கும், அப்போலாம் யாரும் பிடிக்க மாட்டாங்க. ஸோ இப்போ லாக்டவுன்றால வேறு வழியே இல்லை, எவ்வளோ நேரம் தான் ஃபோனை பார்க்கலன்னு போர் அடிச்சு போய் வெக்ஸ் ஆகி இருக்க எல்லா பசங்க பெரியவங்க போகிறாமல் மீன் பிடிக்கலாம் சொல்லிட்டு ஒரு தூண்டில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கே அதை உங்களுக்கு காட்ட போகிற மாதிரி இங்கே எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு பார்க்க போகிறோம், ஒரு வ்ளாக் மாதிரி சுற்றி பார்க்க போகிறோம் சரிங்களா. ஸோ அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Come, let's go. உண்மையை சொல்லி ஆகணும், நம்ம இங்கே வந்து மீன் பிடிக்கிறோமோ இல்லையோ, ஜஸ்ட் இங்கே வந்ததே மைண்டுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே கொஞ்சம் பாருங்களேன், கம்மாய்க்கு நோடில் வீடு இருக்கா இல்லை வீட்டுக்கு நோடில் கம்மா இருக்கான்னு தெரியல. அந்த அளவுக்கு நம்ம கண்ணு முன்னாடியே கம்மா காணாமல் போயிருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் கம்மா இருந்துச்சுன்னா தயவு செய்து ஆக்கிரமிப்பு பண்ணி அழிக்காமல் இருங்க. சரி வாங்க பக்கத்தில் போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த அளவுக்கு நீங்கள் வெளியே கண்ணாடி போடுறீங்களோ அதை விட முக்கியமாக மாஸ்க் போட்டுட்டு வெளியே போங்க. நான் மாஸ்க் போட்டேன்னு சொல்லாதீங்க, வீடியோ எடுக்கிறனால நான் போடாமல் இருக்கேன். பட் அதர்வைஸ் நீங்கள் எங்கே வெளியே போனாலும் தயவு செய்து மாஸ்க் போட்டுக்காங்க. பிகாஸ் கொரோனா வந்துட்டு கடலை விட வேறமான ஸ்பீடான அலையா பெரிய அலையா நம்ம இந்தியா தாக்கிக்கிட்டு இருக்கு, வேறு மாதிரி வேறு லெவலில். ஸோ தட் நீங்கள் மாஸ்க் போட்டு போனீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் சுற்றி இருக்கும் நல்லது, உங்களுக்காக இருக்கவங்களுக்கும் நல்லது. ஸோ மாஸ்க் போட மறக்காதீங்க. Go where you feel most alive. Are you all my personal dreams? இயற்கையை அனுபவிப்பதற்கான சிறந்த வழி, அதை பாருங்க, அதை ஃபீல் பண்ணுங்க, அதை ரசிங்க, அதை உணருங்க, அதோட கலந்துருங்க. மீன் இல்லையா? சரியில்லை. ஃபிஷ்ஷிங்லேயே ரொம்ப பிரயோஜனமான ஒரு விஷயம், மீன் பிடிக்கும்போது நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கலாம். ஸோ பொறுமையை நமக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த உலகத்தோட அழிக்க முடியாத ஆச்சரிய படைப்பு தான் இயற்கை. அந்த இயற்கையோட ஆக்கப்பூர்வமான படைப்பு தான் மனுஷர்களான நாம. ஸோ நாம அந்த இயற்கையோட கலக்கக்கூடிய அந்த தருணம் ஒரு மன நிம்மதியோட கலந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. தண்ணிக்கு வெளியே இருந்த மீன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு தண்ணிக்குள்ளேயே போயிட்டாங்க போல. வா அடிக்கிற வகையிலையும் அசராமல் உட்காந்து அவங்க பாட்டுக்கு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு அவனுக்கு பிடிச்சிருக்காங்க. ஹலோ யா தம்பி, அப்படியே என்ன மீன் வச்சிருக்கீங்க கொஞ்சம் காட்டுறீங்களா? தம்பி காட்டுறேன்னு சொல்லிட்டான். இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஃபைனலி மீன் குட்டி குட். சரி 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 சூப்பரா தம்பி. மீன் பிடிக்கிறது வீடியோ எடுக்கிறது நல்லா தான் இருக்குது. ஆனால் மெயினான விஷயம் என்னன்னா செம்ம வெயிலுங்க. ஒரு 10 நிமிஷம் என்னால் உட்காந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு வெயில் சும்மா கத்த வேர்த்து ஊற்றிருச்சு. பட் இவங்க டே ஃபுல்லாக எப்படி உட்காந்து இங்கே மீன் பிடிக்கிறேன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி மீன் பிடிக்க போனீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், ஒரு கொடை கிட்ட எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லைன்னா அவ்வளோதான், அப்படியே வெயிலே மயக்க மட்டும் தண்ணிக்குள்ளேயே விழுந்துருவீங்க. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. நோட் த பாயிண்ட். இந்த உலகத்துடைய மிகப்பெரிய ஆசானே இயற்கை தாங்க. ஏன்னா அது நமக்கு எப்போவுமே ஒவ்வொரு செகண்ட் ஏதாவது ஒன்று கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணீருடைய மேற்பரப்பை பாருங்களேன், அதை வச்சு அது எவ்வளோ ஆழம் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்கவே முடியாது. அது ஒரு அடியாகவும் இருக்கலாம், 100 அடியாகவும் இருக்கலாம். ஆனால் அது மேற்பரப்பு சமமாக இருக்கும். இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் எவ்வளோ கீழே இருந்தாலும் சரி, எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய குணநலன்கள் எப்போவுமே சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. அண்ட் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சமம் அப்படிங்கிறத இந்த COVID-19 நமக்கு ரொம்ப தெளிவாக புரிய வச்சிருச்சு. நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, பீன்ஸ் விற்கிறவராக இருந்தாலும் சரி, மாஸ்க் போடலைன்னா மரணம் நிச்சயம். அண்ட் இந்த COVID-19 நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் நம்பிக்கை இழக்காதீங்க, இதுவும் கடந்து போகும்.
ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் that's in video. And மெயினான முக்கியமான விஷயம், don't forget to subscribe our channel for more videos like this. And that's in video. See you tomorrow. Stay blessed.